ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு கலந்திகாஸ் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி கலந்திகாஸ் லைஃப் ஸ்டைல் சேனல் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ராகி பக்கோடா செய்ய போகிறோம். இதுக்கு 2 கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூளாக சேர்த்துக்கோங்க. சாம்பார் மிளகாய்த்தூள் கிடையாது. 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு, பொட்டுக்கடலை நல்லா அரைச்சி ஜலிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. கூட கருவேப்பிலை நறுக்குனது, முருங்கைக்கீரை, இதெல்லாமே போட்டுக்கலாம். வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் நல்லா தூளாக அரிஞ்சு போடுங்க, இல்லைனா பெரிய வெங்காயம். இதெல்லாம் ஃபஸ்ட்டு உள்ளே சேர்த்துட்டு நல்லா ட்ரை மிக்ஸாகவே ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு மிளகாத்தூள் எல்லாமே நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா தண்ணி ரொம்ப ஊற்றி குழன்னு பிசையக்கூடாது, தெளித்து தான் பிசையணும். இந்த அளவுக்கு இருக்கணும் பாருங்கள். அவ்வளோ தண்ணி ஈரம் இருக்கக்கூடாது. ஆனால் நல்லா உதிர்த்தி விடணும். நம்ம எண்ணெயில் உதிர்த்துறப்போ நல்லா உதிர்ற அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் இந்த ராகி பக்கோடா நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இந்த ஸ்நாக் பார்த்திங்கன்னா ஒரு 3-4 நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சும் நல்லா ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுமே சாப்பிடலாம். ஸோ அப்போ நீங்கள் ரொம்ப தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா குழன்னு எண்ணெய் குடிச்சிடும், வதன்னு ஆகிரும். அதனால் இந்த மாதிரி கெட்டியாக பிசைங்க. ஈரப்பதம் இருக்கணும். நாம்பி பிடிக்கிறப்போ நீங்கள் உதிர்த்து விடுறப்போ உதிரணும். அந்த கன்சிஸ்டன்சியில் மாவு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நான் எண்ணெய்க்குள்ளே எப்படி போடுறேன்னு பாருங்கள். ஜஸ்ட் அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விடுற மாதிரி தான் விடுறேன். இந்த மாதிரி செய்கிறப்ப மட்டும்தான் ராகி பக்கோடா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நீங்கள் 2-3 நாள் வச்சு சாப்பிடலாம், நல்லாவும் இருக்கும். ரொம்ப எண்ணெயும் குடிக்காது. நம்ம எப்படி வடை பக்கோடாலாம் போடுறப்போ அந்த பபிள்ஸ் அடங்குற அளவுக்கு வேக விடுங்க, நல்லா திருப்பி விடுங்க. இது ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ஆப்ஷன். இதையெல்லாம் நம்ம பசங்கள்லாம் இப்போ மறந்தே போயிட்டாங்க, நம்மளே மறந்தே போயிட்டோம். ராகியில் ஈவினிங் பக்கோடா செய்கிறது, வடை செய்கிறது, இதெல்லாமே ஸோ ரொம்ப நல்லது உடம்புக்கு. பொட்டுக்கடலை மாவுமே ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரை சேர்க்குறோம். ஸோ ஆயில் இது பெருசாக குடிக்காது. நம்ம ரொம்ப குழன்னு எண்ணெயோ குடிக்கிற அளவுக்கு போட கிடையாது. ஸோ இந்த மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா கிறிஸ்பியாக சாயந்தரம் கொஞ்சம் கொடுத்துட்டு இது கூட பாலோ காஃபியோ அந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம். நம்மளும் பெரியவங்களும் கண்டிப்பாக சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியான ட்ரெடிஷ்னல் ஹெல்த்தி ஸ்நாக். ராகி மாவு எப்படி நம்ம வீட்டில் இருக்கும், கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்குக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட நிலக்கடலை பருப்பு உள்ளே நீங்கள் உடச்சி போட்டு அதையும் பொரிக்கலாம். நிலக்கடலை பருப்பு கொஞ்சம் வெடிக்கும், அதனால் கவனமாக செய்யணும். கருவேப்பிலை, இது மிளகாயாக வேணுங்கிறவங்க பெரியவங்க சாப்பிட்றாப்புல இருந்தால் மிளகாய் கூட பொடியாக அரிஞ்சு போட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற கமெண்ட்ஸும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.